ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஐடியா பபிள் டேஸ். இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, உங்கள் ஃபோன் சவுண்டை டபுள் மடங்கு இன்க்ரீஸ் பண்ணுறது தான். உங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ வந்து உங்கள் ஃபோனில் சவுண்டு ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு சவுண்டு ரொம்ப கம்மியாக கேட்குது, ஃபுல் சவுண்டுமே வச்சு ஃபோன் வாங்கும்போது நல்லா சவுண்டு கேட்டுச்சு, இப்போ வந்து சவுண்டு ரொம்ப கம்மியாக இருக்குன்னா இந்த ஆப் ஏற்றிக்கலாம். இல்லை நீங்கள் எவ்வளோ வேணால் சவுண்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப் பேர் என்னென்னா சவுண்டு பூஸ்டர். சவுண்டு பூஸ்டர் தான் அந்த ஆப்பு. பார்த்திங்கன்னா சவுண்டு பூஸ்டர்னு போட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப் நான் ஏற்றி வச்சுருக்கேன். இந்த ஆப் தான் மேலே சவுண்டு பூஸ்டர்னு நீங்கள் போட்டதுக்கப்புறமே இந்த ஒரு ஆப் தான் ஃபஸ்ட்டு பெருசாக வரும்னு நினைக்கிறேன், எல்லாத்துக்கும் வரும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனா இங்கே கீழே வந்து இப்படி வரும். இதுவும் ஏற்றிக்கலாம். இதுவும் நல்லா தான் நல்ல ஸ்டார்ஸ் தான் வாங்கியிருக்கு. இதுவும் அதுவும் பெஸ்ட்டான ஆப் தான். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்படி இந்த மாதிரி போயிட்டு வரும். இதுக்கு இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப் ஓப்பன் ஆகும். இது வழியாக உங்கள் ஃபோன் சவுண்டை ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். பார்த்திங்கன்னா அதில் வந்து ஸ்டார்ட் ஆஃப் இப்படின்னு உங்களுக்கு ஒரு இது வருது. இது பேக் பண்ணிடுங்க. பேக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குதா, நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு ஓகே கொடுத்துருங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூஸ்டர் லெவல் எவ்வளோன்னு கேட்கும். இந்த பூஸ்டர் லெவலை கொடுத்துருங்க. இப்போ அப்டேட் கூட பண்ணியிருக்காங்க. என் ஃபோனில் இந்த மாதிரி வருது. உங்கள் ஃபோனில் பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது மாதிரி வரும். பார்த்திங்கன்னா 53 வச்சுக்கோங்க. எல்லா செட்டிங்ஸ்லேயும் இப்படி தான். ஃபஸ்ட் கொஸ்டின் எல்லாத்துலேயும் அப்படி தான் வரும். மேலே செட்டிங்ஸ்ன்னு இருக்கும். உங்களுக்கு அந்த இதில் அப்டேட்டில் வந்து ஒரு சில ஃபோனுக்கு வந்து பழைய அப்டேட்ஸ் தான் எடுத்துனா வரும். ஒரு சில ஃபோனுக்கு நியூவாக வந்த ஃபோனுக்கு இந்த அப்டேட் செட் ஆகும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு இது இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே இன்னொன்று ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. இதையும் ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே செட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு மினிமம் இதில் 60 கொடுத்துருப்பாங்க. நீங்கள் 70, 80க்குள்ளே வச்சுக்கலாம். மினிமம் நீங்கள் 80 கூட வைக்க தேவையில்ல, 70க்குள்ளேயே வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா 90யும் 100ம் ரொம்ப ஆபத்து. அதனால் 90யும் 100 வைக்காதீங்க. அதனால உங்கள் ஃபோன் ஸ்பீக்கர் டேமேஜ் ஆகிறதுக்கு அந்த செம்ம வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அது வைக்காதீங்க. இப்போ 60 வச்சுக்கிட்டேன். 60ல் இருக்குது. இதில் உங்கள் ஃபோனில் எல்லாமே 60ல் தான் வச்சுருப்பாங்க. நான் 55% பூஸ்டர் செட் பண்ணியிருக்கேன். இப்போ என் ஃபோனில் இருந்த சவுண்டோட டபுள் % சவுண்ட் வந்துடும். அதுக்காக இந்த ஒரு வீடியோ இப்போ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். அந்த வீடியோ நான் சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் இதை தான் சொல்ல வந்தேன். இப்போத்துக்குள்ளே வந்து ரீசெண்டான ஃபோன்ஸு அப்படின்னா இந்த மாதிரி வரும். இந்த வெளியில் ஃபோட்டோஸ் இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் வரும். பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி பூஸ்டர்ஸ் ஏற்றிக்கலாம். ஆனால் கொஸ்டின் வரும்போது எல்லாமே ரீட் பண்ணி பார்த்துட்டு ஓகே கொடுத்துருங்க. மேலே செட்டிங்ஸ் வந்து அதில் இருக்கிற மாதிரியே அது இருக்கும். நீங்கள் ஆன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மேலே உங்கள் ஃபோனில் காமிக்கும் பூஸ்டர் இஸ் ஆன் அப்படின்னு. இந்த ஆப்போட பூஸ்டர் ஏற்றிக்கிட்டிங்கன்னா இந்த மேலே உங்களுக்கு 2 டிக் பண்ணியிருக்காங்க. இதை 2 டிக் பண்ணிட்டேன்னா மினிமம் 60க்கு வச்சுக்கோங்க. மினிமம் நீங்கள் வைக்கணும்னா 80க்குள்ளே வச்சுக்கலான்னு நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் 70க்குள்ளேயே வச்சுக்கோங்க. நான் சொல்கிறதுக்கு நீங்கள் மினிமம் 80 வேணால் வச்சுக்கோங்க. ஃபோன் ஸ்பீக்கர் டேமேஜ் ஆகலைன்னா நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் 90யும் 100 வைக்கவே வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போத்துக்குள்ளே வந்த ஃபோன்ஸுக்குலாம் இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்கும். 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த ஃபோன்ஸுக்குலாம் இந்த மாதிரி மாடல்ஸ் தான் இருக்கும். பாருங்கள், அப்டேட் பண்ணிட்டாங்க. இப்படி தான் இருக்கும். நான் வச்சுருக்கிற ஃபோன் வந்து 4 இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ள ஃபோன். இது 2017 ஃபோனுன்னு நினைக்கிறேன். இது நான் வாங்கினது. ஆனால் 16 மாடல்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வரும். இந்த ஆப்னால் உங்கள் ஸ்பீக்கரு சவுண்ட் அதிகமாகும். இப்போ நான் ஒரு பாட்டு போடுறேன், அந்த சவுண்டு அதிகமாக இருக்க நீங்களே பாருங்கள். உங்களுக்கு காமிக்கிறேன். சவுண்டு வர்றதை பார்த்துக்கோங்க நீங்கள். பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என் ஃபோனில் இதுக்கு முன்னாடி இன்ஃபர்மல் சவுண்டு ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து 2%, 3% ஏறின மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. இந்த ஆப் வேணும்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் உள்ளே போடலன்னு நினச்சிங்கன்னா ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் சவுண்டு பூஸ்டர்னு போட்டால் உங்களுக்கு மேலே ஒரு ஆப்ஷன் வரும். சவுண்டு பூஸ்டர்லேயே 40% வாங்கினது ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கொஷின் பேப்பர் மாதிரி வரும். அந்த கொஷின் பேப்பரை ரீட் பண்ணி பார்த்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகேன்னு கொடுக்குறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஓகே கொடுத்துட்டேன். நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு ஓகேன்னு கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் மேலே உங்களுக்கு ஒரு செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே உங்களுக்கு 2 டிக் போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க மேலே ஃபஸ்ட்லேயே. அந்த 2 டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணதுக்கப்புறம் பேக் வந்துட்டு நீங்கள் அதுக்கு உங்களுக்கு ஸ்பீக்கரில் வந்து இப்படி திருப்புற மாதிரி வச்சுருப்பாங்க. இதில் நீங்கள் 60 வேணுமா, 80 வேணுமா,
80க்குள்ளே கொடுத்துருங்க. 80க்கு மேலே வைக்காதீங்கன்னு நான் சொல்ல வரேன். நல்லா 80க்குள்ளேயே கொடுத்துக்கோங்க. 90, 100 மட்டும் வச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். 80க்குள்ளே நீங்கள் எவ்வளோ வேணுமோ வச்சுக்கிட்டு கொடுத்துருங்க. நீங்கள் மினிமம் நீங்கள் 60 வைக்கிறீங்க, அப்படி 60க்கு நீங்கள் 60 வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 60க்கு நீங்கள் 57 வச்சுக்கலாம், 58 வச்சுக்கலாம், மினிமம் 59 ஒரு சில நேரத்துக்கு வச்சுக்கலாம். 60 மட்டும் வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். 60க்கு 60 வைக்கக்கூடாது. 70 வச்சுருந்தீங்கன்னா 60 வச்சுக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு ஒன்று கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய், டாட்டா, see you. இதோட வீடியோஸ் நல்ல சூப்பரான வீடியோஸ்னால் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். அடுத்து இன்னும் வெறும் 5 நாள்லேயோ 6 நாள்லேயோ போடலான்னு முடிவு எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முடிஞ்சிச்சுன்னா வீடியோ போட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.